நீங்கள் டைம் ட்ராவல் வேறு ஒரு வேர்ல்டு இருக்குது, பேரலல் டைமென்ஷன் இருக்குன்னு சொல்கிற எல்லாமே பொய் நினச்சிங்கன்னா அந்த வீடியோ பார்த்துக்கப்புறம் கம்ப்ளீட்டாக உங்கள் மைண்டு சேஞ்ச் ஆயிடும். பட் பிஃபோர் தட் என்னை ஃபாலோ பண்ணாங்கன்னா உடனே ஃபாலோ பண்ணிக்கோங்க. 1911 இட்டாலியை சேர்ந்த ரோமன்ற இடத்துல ஜனட்டி ஸ்பெஷல் அப்படின்ற ஒரு ட்ரெயினில் 100 பேசஞ்சரோட அந்த ட்ரெயினும் ஸ்டேஷனை விட்டு கிளம்பிச்சு. ஸ்டேஷனை விட்டு கிளம்புற அந்த ட்ரெயின் லம்பாடி டனல் அப்படின்ற ஒரு டனலுக்குள்ளே என்ட்ராச்சு. இது அங்கே இருக்கக்கூடிய வில்லேஜஸ் எல்லாமே பார்த்தாங்க. அட் செகண்ட் அந்த டனல் விட்டு அந்த ட்ரெயின் வரவே இல்லை. அங்கே இருந்தால் எல்லாருமே ஷாக், என்னடா போன ட்ரெயினை காண, என்னடா ஆச்சு அப்படி எல்லாருமே ஷாக் ஆகி இந்த விஷயத்தை போலீஸ்க்கும் தெரிவிக்கிறாங்க. போலீஸ் வந்து செக் பண்ணல, அந்த இடத்துல எந்த ஒரு தடையுமே இல்லை. அந்த இடத்துல ஏதாச்சும் டேமேஜ் ஆகி ஏதாச்சும் குழி விழுந்து அந்த குழிக்குள்ளே ட்ரெயின் போயிடுச்சான்னு சொல்லி அதையும் செக் பண்ணாங்க. ஆனால் அந்த இடத்துல எந்த தடையுமே கிடையாது. கம்ப்ளீட்டாக அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. இப்படி காலங்கள் கொஞ்ச நாள் ஓடுனதுக்கப்புறம் கரெக்டாக 20 வருஷம் கழிச்சு மெக்சிகோ சேர்ந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் 2 பேர் பைத்தியக்காரங்க வந்திருக்காங்க. அங்கே இருக்கவங்கிட்ட எங்களோட டிக்கெட் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இவங்களை கூட்டு விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் கரெக்டாக நாங்கள் இட்டாலியில் ஒரு ட்ரெயின் ஏறணும், அதுக்கப்புறம் இங்கே இருக்கோம், என்ன ஆச்சுன்னு சொல்லி அவங்களும் பித்து பிடிச்ச மாதிரி பேசியிருந்தாங்க. அவங்களோட தோற்றத்தை வச்சு பார்க்கல 1911 சேர்ந்த கிளாத்ஸ்லாம் அங்கே போட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பேருக்குலாம் டவுட் ஆயிடுச்சு, ஒருவேளை 1911 காணாம போன ட்ரெயின்ல இருந்தாங்க வந்துட்டாங்கன்னு சொல்லி எல்லாமே சாக்காட்டாங்க. பட் நம்மள மாதிரி தான் சயின்டிஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்குமே இதை சால்வ் பண்ண முடியாமல் திக்கி திணறிக்கிட்டு இருக்காங்க. டைம் ட்ராவல், பேரலல் வேர்ல்டு இதெல்லாம் இருக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் மாதிரி தான் ஒரு ட்ரெயின் இன்சிடென்ட் பண்ண எனக்கு தோணுது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட். இந்த வீடியோக்கு லைக் போட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. See you next video.